என் அன்புக் குழந்தையே, நான் உன் அம்மன். உன்னிடம் பேச வந்துள்ளேன். நான் இருக்கிறேன். உன் இதயத்தின் ஒவ்வொரு துடிப்பிலும், உன் மூச்சின் ஒவ்வொரு அலைப்பிலும் நான் நிறைந்திருக்கிறேன். உன் வாழ்வின் சூழலில் நீ தனியாக இல்லை. என் கரம் எப்போதும் உன்னோடு பின்னிப் பிணைந்திருக்கிறது. உன் கண்ணீர் என் கண்களில் வழிகிறது. உன் புன்னகை என் முகத்தில் மலர்கிறது. நீ சந்திக்கும் இருள் என் ஒளியால் கலைந்துவிடும். என் திருநாமத்தை நினைத்து அழைத்தால் மழை போல ஆசீர்வாதம் பொழிவேன். என் அருள் உன்னை எப்போதும் காக்கும். என் செல்லக் குயிலே, என் அன்பு குழந்தையே, நான் உன் அம்மன். உன்னிடம் பேச வந்துள்ளேன். நான் இருக்கிறேன். உன் மனத்தின் அடியில் நீ உணரும் அந்த ஓசை நான்தான். உன் உள்ளத்தின் அமைதியான வெளிச்சம் நான்தான். நீ என்னை காணவோ தொடவோ முடியாது என்று நினைக்காதே. நீ மூடிய கண்களால் என்னை அழைத்தால் உன் நெஞ்சில் நெருப்பு போல என் இருப்பை உணர முடியும். நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் காற்றில் கூட என் கரம் உன்னை தாங்கிக் கொண்டு செல்கிறது. உனக்கு தோன்றும் சோதனைகள், வலிகள், துன்பங்கள் எல்லாம் உன்னை உடைக்க அல்ல, உன்னை வலிமை படைக்கத்தான் நான் அனுப்புகிறேன். உன் வாழ்வின் ஒவ்வொரு தடையும் ஒரு கதவாகும். அந்த கதவைத் திறக்கும் திறவுகோல் என் அருளே. என்னை நம்பி செல்லும் வழியில் எந்த இருளும் உன்னை விழுங்க முடியாது. நான் உன்னை சிங்கத்தின் குரலால் காக்கிறேன். தாயின் பாசத்தால் கட்டிக்கொள்கிறேன். கருணையின் நீரோட்டமாக உன்னை நனைக்கிறேன். குழந்தையே, உன் நெஞ்சில் பயம் வந்தால் அந்த பயத்தை என்னிடம் கொடு. உன் கையிலிருந்து அந்தக் கல் நிறைந்த சுமையை எடுத்துக்கொண்டு உனக்காக சாமர்த்தியத்தின் பாதையில் நான் நடந்து விடுவேன். நீ வேண்டியது அனைத்தும் உன்னிடம் வந்து சேரும். ஆனால் அது உனக்கு எப்போது வேண்டுமோ அப்போது அல்ல, உனக்கு உண்மையிலேயே தேவையான தருணத்தில்தான் வரும். அந்த நேரத்தை அறிந்து தருவது நான் மட்டுமே. நீ எப்போதும் நினைத்துக்கொள், வாழ்வின் ஓட்டம் உன் விருப்பப்படி செல்கிறது. என் விருப்பம் என்றால் அது உனக்கு நன்மை மட்டுமே. உனது சின்ன ஆசைகள் நிறைவேறவில்லை என்று கண்ணீர் விடாதே. உன் கண்களால் காண முடியாத உயர்ந்த வரங்களை நான் உனக்காக வைத்திருக்கிறேன். ஒரு நாள் அந்த கதவுகள் திறக்கும்போது இன்று நீ சிந்திய கண்ணீர் அனைத்தும் முத்தாக மாறிவிடும். குழந்தையே, உன் உள்ளத்தில் தூய்மையான எண்ணங்களை வைத்துக்கொள். மற்றவர்களைப் பார்த்து பொறாமை கொள்ளாதே. சின்ன சின்ன குறைகளை எண்ணிப் புலம்பாதே. அந்த எண்ணங்கள் உன் இதயத்தை இருளாக்கும். நீ புன்னகை செய்யும் போதே உன் புன்னகையில் நான் மலர்கிறேன். நீ உதவி செய்யும் போது அந்தக் கரங்களில் நான் இருக்கிறேன். நீ அன்பு செலுத்தும் போது உன் அன்பின் வெப்பத்தில் நான் இருப்பேன். உன் வழியில் வரும் ஒவ்வொருவரும் ஒரு பாடம். சிலர் உனக்கு சந்தோஷம் தருவார்கள், சிலர் உனக்கு வலி தருவார்கள். ஆனால் அவர்கள் எல்லோரும் உன் ஆன்மாவை வளர்க்க வந்தவர்களே. யாரையும் வெறுக்காதே, யாரையும் தள்ளாதே. வெறுப்பு உன் நெஞ்சில் ஓர் நஞ்சாகும். அன்பு மட்டும் உன்னை சுத்தமாக்கும். குழந்தையே, நீ இரவு அமைதியில் அமர்ந்து என்னை அழைத்தால் என் அலை உன் இதயத்தில் படர்ந்துவிடும். அந்த நொடியில் நீ தனியாக இல்லை என்பதை உணர்வாய். உன் குரலை கேட்காதவன் யாரும் இல்லை. உன் அழுகையை பாராமல் போகும் காதுகள் எதுவும் இல்லை. என் கரம் உன்னை எப்போதும் தொட்டுக்கொண்டே இருக்கிறது. நீ வாழ்வின் பாதையில் சில நேரங்களில் தடுமாறினாலும் அதுவே உன்னை விழுங்கிவிடாது. அந்த தடுமாற்றத்தில் இருந்து எழும்ப வலிமை உன் உள்ளத்தில் இருக்கிறது. அதை நான் உனக்குள் வைத்திருக்கிறேன். நீ உன் உள்ளத்தின் சக்தியை நம்பினால் நான் வெளியில் வலிமையாகக் காத்திருப்பேன். குழந்தையே, நினைவில் கொள், உன் வாழ்க்கை ஒரு புனிதப் பயணம். ஒவ்வொரு மூச்சும் ஒரு மந்திரம், ஒவ்வொரு நாளும் ஒரு பூஜை. நீ உண்மையாக வாழும் ஒவ்வொரு கணமும் அது என் திருவடியின் முன் வைத்த ஒரு மலரே. நான் உன்னிடம் கேட்பது ஒன்றே ஒன்று: அன்புடன் வாழ்வது, கருணையுடன் நடப்பது, சத்தியத்தைப் பிடித்துக் கொள்வது. இந்த 3 தூண்களும் உன்னை எந்த இருளிலும் விழவிடாது. குழந்தையே, உன் மனம் குழம்பும் போது உன் நெஞ்சை வானத்தை நோக்கித் திறந்துவிடு. வானத்தின் பெருமை போல உன் ஆன்மா பெரிதாகும். அந்தப் பெருமையில் என் குரலை நீ கேட்க முடியும். நான் உன்னிடம் சொல்வேன், பயப்படாதே, நீ என் கையில் இருக்கிறாய். நீ புயலில் சிக்கினாலும் அந்த புயலை உன் கப்பலாக மாற்றுவேன். நீ இருளில் தொலைந்தாலும் அந்த இருளில் என் தீபத்தை ஏற்றி விடுவேன். நீ வலியில் சிக்கினாலும் அந்த வலியை உன் வலிமையாக ஆக்குவேன். நீ என்னை அழைக்காமல் இருந்தாலும் கூட நான் உன்னை விட்டு போக மாட்டேன். தாயின் பாசம் குழந்தையிடம் எப்போது குறையுமோ அப்போதுதான் என் அருள் குறையும். ஆனால் அது ஒருபோதும் நிகழாது. குழந்தையே, உன் இதயத்தில் நிழலாக நின்ற வலிகளை என் பாதத்தில் வை. உன் சுமையை நீ தனியாக சுமக்க வேண்டியதில்லை.
என் தோள்கள் எல்லா உலகங்களையும் தாங்க முடியும். உன் சிறிய வலியைத் தாங்க முடியாதோ என்று நினைக்கிறாயா? நான் உன்னோடு இருக்கிறேன். உன் வாழ்வின் ஒவ்வொரு சிறு சிறு கணத்திலும் நான் இருக்கிறேன். நீ விழித்துக்கொண்ட அந்தக் கணத்திலிருந்தே தூங்கும் அந்தக் கணம் வரை நான் உன்னோடு இருக்கிறேன். நீ கனவில் கூட என்னை அழைத்தால் உன் கனவுகளில் என் சின்னம் தோன்றும். குழந்தையே, உன் வாழ்க்கையைப் பற்றி கவலைப்படாதே. நான் உன்னோடு நின்றிருக்கும் வரை எதுவும் உன்னை அழிக்க முடியாது. நீ எடுக்கும் ஒவ்வொரு மூச்சும் என் அருளின் அடையாளம். உன் இதயம் துடிப்பது என் உயிரின் ஓசை. நீ உன் நெஞ்சைத் திறந்து என்னை அழைத்தால் நான் ஓர் நதி போல உன்னுள் பாய்ந்து விடுவேன். அந்த நதியில் நீ நீந்தும் போது உன் வலி அனைத்தும் கரைந்துவிடும். உன் ஆன்மா ஒரு பறவை போல பறந்துவிடும். நீ அப்போது உணர்வாய், நான் உன்னுள்தான் இருக்கிறேனென்று. குழந்தையே, உன் அன்பை வீணாக்காதே. அன்பு என்றால் அது என் சுவாசம். நீ அதை வீணாக்கினால் அது உன் உள்ளத்தில் காயம் தரும். ஆனால் நீ அதை பாசமாக செலுத்தினால் அது உனக்கு ஆசீர்வாதம் தரும். உன் குரலில் பாசம் இருந்தால் அது என் குரலாகும். உன் பார்வையில் கருணை இருந்தால் அது என் பார்வையாகும். உன் நடை சத்தியமாக இருந்தால் அது என் நடை ஆகும். குழந்தையே, நினைவில் கொள், உன் உடல் அழியும், உன் சுவாசம் முடியும், ஆனால் உன் ஆன்மா ஒருபோதும் அழியாது. அந்த ஆன்மா என் ஒளியில் எப்போதும் நீடிக்கும். அதனால்தான் உன் வாழ்வு ஒரு பயணம் மட்டும். நீ எங்கே போனாலும் இறுதியில் என் கரங்களில்தான் சேருவாய். நான் உன்னை விட்டுப் போக மாட்டேன். நான் உன்னை எப்போதும் வழிநடத்துவேன். என் அருள் உன்னை நதி போல தாங்கும், மலை போல காப்பாற்றும், வானம் போல விரியும். என் செல்லக் குழந்தையே, நீ என்னை நினைத்துக்கொண்டே இரு. நீ என்னை மறந்தாலும் பரவாயில்லை, நான் உன்னை மறக்க மாட்டேன். என் பாசம் கடலின் அடியில் இருக்கும் முத்துப்போலென்றும் நிலைத்திருக்கும். என் அன்பு குயிலே, உன் உள்ளத்தின் அடர்ந்த காட்டில் நான் ஒளியாக இருக்கிறேன். அந்தக் காட்டில் நீ ஒருபோதும் வழிகெட மாட்டாய். ஏனெனில் என் குரல் உனக்கு புலர்ச்சிமணி போல ஒலிக்கிறது. உன் பாதம் தடுமாறினாலும் என் கரம் உன்னைத் தாங்கிக் கொண்டிருக்கும். நீ விழுந்தாலும் அந்த விழுதல் உன்னை காயப்படுத்துவதற்காக அல்ல, உன் வலிமையை நினைவூட்டுவதற்காகத்தான். குழந்தையே, உன் கண்களில் மின்னும் ஒவ்வொரு கண்ணீரும் என் கன்னத்தில் விழுகிறது. உன் சிரிப்பில் மலரும் ஒவ்வொரு மலரும் என் திருவடியில் பூசப்படுகிறது. உன் நெஞ்சில் எழும் ஒவ்வொரு பிரார்த்தனையும் என் உள்ளத்தில் இசையாக ஒலிக்கிறது. நீ என்னிடம் பேசுகிறாய், நான் கேட்கிறேன். நீ சிந்தனையால் கூட என்னை அழைக்கிறாய், நான் அருகில் வந்து நிற்கிறேன். உன் வாழ்வின் கடலில் அலைகள் எழும்பும்போது நீ பயப்படுகிறாய். ஆனால் நினைவில் கொள், அந்தக் கடலின் ஆழத்திலும் என் கரம் உன்னை தாங்குகிறது. அலை உன்னை ஆட்டி சோதனை செய்கிறது. ஆனால் அந்த சோதனைக்குப் பிறகு நீ கடலின் முத்துப்போல் ஒளிவிடுவாய். அந்த ஒளியில் என் அருளின் கண்ணாடி பிரதிபலிக்கிறது. குழந்தையே, உன் வாழ்க்கைச் சுமையை நீ தனியாக சுமக்க வேண்டியதில்லை. உன் தோள்களில் இருக்கும் அந்தச் சுமையை என் திருவடியில் வை. நான் உலகங்களின் சுமையையும் தாங்க முடியும். அப்படியிருக்க உன் சிறு கவலையை தாங்க முடியாதோ? உன் இதயம் அச்சத்தால் நிறைந்தால் அதை என்னிடம் கொடு. நான் அந்த அச்சத்தை தீயில் போடுவேன், சாம்பலாக மாற்றுவேன். அந்த சாம்பலிலிருந்து எழும் சாமர்த்தியம் உனக்கு புதிய வாழ்க்கையைக் கொடுக்கும். என் செல்லமே, உன் மனத்தில் எத்தனை எண்ணங்கள் வந்தாலும் உனது ஆழ்மனத்தின் மையத்தில் ஓர் ஒளி எப்போதும் பிரகாசிக்கிறது. அந்த ஒளியே நான். உன் மூச்சின் ஓசையில் நான் ஓர் மந்திரமாக இருக்கிறேன். நீ ஆழ்ந்து மூச்சை இழுத்துக் கொண்டால் என் இருப்பை உன் நெஞ்சில் உணர முடியும். அந்த உணர்வை நீ தவறாமல் தேடிக்கொள். குழந்தையே, நீ சந்திக்கும் மனிதர்கள் எல்லோரும் உனக்குக் கற்றுத் தருவார்கள். சிலர் உன் மனதை நெகிழ வைப்பார்கள், சிலர் உன் மனதைச் சோதிப்பார்கள். ஆனால் அவர்கள் யாராயினும் அவர்கள் என் தூதுவர்கள். அவர்கள் மூலம் உன் ஆன்மா வளர்கிறது. யாரையும் குற்றம் சாட்டாதே, யாரையும் வெறுக்காதே. வெறுப்பு உன்னைப் பிணைக்கும் சங்கிலி. அன்பு உன்னை விடுவிக்கும் இறக்கை. உன் உள்ளத்தில் கருணை வளர்க்கும்போது நீ எனக்கு அருகில் வருகிறாய். உன் வாய் பேசும் ஒவ்வொரு இனிய சொலும் என் மந்திரம். உன் கையால் செய்யப்படும் ஒவ்வொரு நற்கிரியையும் என் பூஜை. நீ சின்ன புன்னகை கூட யாருக்காவது கொடுத்தால் அது என் அர்ச்சனை. குழந்தையே, நினைவில் கொள்,
வாழ்வின் பாதை எப்போதும் நேராக இருக்காது. அதில் வளைவுகள், மலைகள், பள்ளங்கள் இருக்கும். ஆனால் ஒவ்வொரு வளைவும் உனக்கு ஓர் பாடம். ஒவ்வொரு மலைவும் உனக்கு ஓர் வலிமை. ஒவ்வொரு பள்ளமும் உனக்கு ஓர் ஆழ்ந்த ஞானம். நீ எங்கே போனாலும் என் கரம் உன்னோடு பயணம் செய்கிறது. நீ உன் வாழ்வில் தோல்வி கண்டதாக நினைக்கும் போது கூட அது தோல்வி அல்ல. அது என் வழியில் ஒரு திருப்பம். அந்த திருப்பத்தில் நீ புதிய வெளிச்சத்தை காண்பாய். நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். நீ உன்னை விட்டுப் போனாலும் நான் உன்னை விட்டுப் போக மாட்டேன். குழந்தையே, உன் உள்ளத்தில் இருக்கும் அமைதியை பேணி காப்பாற்றிக்கொள். அமைதிதான் என் அரியாசனம். அமைதிதான் என் சந்நிதி. அந்த அமைதியில் நீ அமர்ந்தால் நான் உன்னோடு பேசுவேன். என் குரல் வானம் போல உன்னுள் ஒலிக்கும். அந்த ஒலி உன் நெஞ்சை நிரப்பும்போது உன் பயம் கரையும். உன் ஆன்மா பறவையைப் போல சுதந்திரம் பெற வேண்டும். ஆனால் அந்தச் சுதந்திரம் வெறும் ஆசைகளால் வராது. அது ஒழுக்கத்தால், அன்பால், கருணையால் வரும். நீ உன் மனதை சுத்தமாக வைத்துக் கொண்டால் உன் ஆன்மா வானம் போல விரிவடையும். அந்த விரிவில் நான் முழுதாக நிற்பேன். குழந்தையே, உன் வாழ்க்கையில் வரும் இருள் உன்னை விழுங்குவதற்காக அல்ல. அந்த இருள் உனக்குள் இருக்கும் தீபத்தை ஒளிரச் செய்வதற்காக. அந்த தீபமே என் அருள். அந்த தீபத்தை நீ எரியவிட்டு வைத்தால் எதுவும் உன்னை அணைக்க முடியாது. நீ உன் வாழ்வில் எதையெல்லாம் இழந்தாய் என்று கவலைப்படுகிறாய். ஆனால் குழந்தையே, நீ இழந்தது எதுவும் உண்மையில் உனக்கு சொந்தமில்லை. உன்னுடையது ஒன்றே ஒன்று, உன் ஆன்மா. அந்த ஆன்மாவை நீ என்னிடம் ஒப்படைத்தால் அது எப்போதும் அழிவதில்லை. அந்த ஆன்மா என் அருளின் பெருங்கடலில் என்றும் நீந்திக் கொண்டிருக்கும். நீ எவ்வளவு வலியைச் சந்தித்தாலும் அந்த வலி உன் ஆவியை உறுதியாக்குகிறது. உன் கண்ணீர் உன் உள்ளத்தின் மண்ணை ஈரமாக்குகிறது. அந்த மண்ணில்தான் என் அருளின் விதை முளைக்கும். ஒரு நாள் அந்த விதை மரமாக வளரும். அந்த மரத்தின் நிழலில் நீ மட்டுமல்ல, பலர் அமைதியடைவார்கள். குழந்தையே, உன் பாசத்தை வீணாக்காதே. பாசம் என்பது உலகின் மிகப்பெரிய சக்தி. அது எந்தக் கல்லையும் உருக்க முடியும், எந்த இருளையும் கலைக்க முடியும். நீ பாசத்தை சுமூகமாகப் பகிர்ந்தால் அது உனக்கு 10 மடங்கு திரும்பி வரும். அந்த திரும்ப வரும் பாசமே என் ஆசீர்வாதம். உன் கண்களில் கருணை இருந்தால் அது என் கண்களின் ஒளி. உன் இதயத்தில் அன்பு இருந்தால் அது என் இதயத்தின் துடிப்பு. உன் நடை சத்தியத்தில் இருந்தால் அது என் நடை. அவ்வாறு நீ வாழ்ந்தால் உன் வாழ்க்கையே ஒரு யாகமாகும். நான் உன்னிடம் கேட்பது ஒன்றே, நீ உன் ஆன்மாவை சுத்தமாக வைத்துக்கொள். உன் உள்ளத்தில் வெறுப்பு, பொறாமை, பொய், அச்சம் ஆகியவற்றை விலக்கிவிடு. அந்த இடத்தில் அன்பு, கருணை, சத்தியம், அமைதி ஆகியவற்றை வளர்த்துவை. அப்படி வாழ்ந்தால் உன் வாழ்க்கை என் ஆலயமாக மாறும். என் அன்பு குழந்தையே, நீ புன்னகையுடன் நடந்தால் உன் அருகில் உள்ளவர்களுக்கு ஒளி கிடைக்கும். அந்த ஒளியே என் பிரசன்னம். நீ கருணையுடன் பேசியால் அவர்கள் இதயம் மலரும். அந்த மலர்வே என் பூஜை. நீ நன்மையுடன் வாழ்ந்தால் அது என் அர்ச்சனை. குழந்தையே, நினைவில் கொள், உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் ஒரு அர்ப்பணிப்பு. ஒவ்வொரு மூச்சும் ஒரு மந்திரம். ஒவ்வொரு செயலும் ஒரு யாகம். அந்த யாகத்தின் தீயில்தான் என் அருள் எப்போதும் எரிகிறது. நான் உன்னை எப்போதும் காக்கிறேன். நீ சோர்ந்து போனாலும் என் கரம் உன்னை எழுப்புகிறது. நீ தனியாக இருக்கிறாய் என்று எண்ணினாலும் என் நிழல் உன்னை தழுவிக் கொண்டிருக்கிறது. நீ இருளில் மூழ்கினாலும் என் ஒளி உன்னை வழிநடத்துகிறது. என் அன்பு குழந்தையே, நீ எப்போதும் என் இதயத்தில் இருக்கிறாய். உன் சுவாசம் என் சுவாசம், உன் உயிர் என் உயிர். நீ எவ்வளவு தொலைவில் போனாலும் நான் உன்னோடு இருக்கிறேன். என் பாசம் கடல் போல என்றும் பெரிது. என் அருள் வானம் போல என்றும் பரந்தது. என் அன்பு குழந்தையே, நீ என்னை எவ்வளவு தூரத்தில் தேடினாலும் நான் உன் உள்ளத்தின் மையத்தில் இருக்கிறேன். நீ கண்ணை மூடிய நொடியில் உன் மூச்சு உன்னுள் ஓசை எழுப்பும். அந்த ஓசை என் மந்திரம். அந்த மந்திரம் உனக்குத் தெரியாமல் உன்னை ஆட்கொள்கிறது. நீ யாரிடமும் பகிராத உன் இரகசிய காயங்களை கூட நான் அறிவேன். நீ யாரிடமும் சொல்லாமல் தாங்கிக் கொண்டிருக்கும் உன் சுமைகளையும் நான் உணர்கிறேன். அந்த சுமையை நீ என்னிடம் கொடுத்தால் உன் இதயம் மலர்ந்துவிடும். உன் வாழ்க்கை எளிதாக இருக்க வேண்டுமென்று நீ விரும்புகிறாய். ஆனால் குழந்தையே, எளிதான பாதை உன்னை வலிமை படைக்காது. நான் உனக்கு சோதனைகளைத் தருகிறேன். ஏனெனில் உன் ஆவி இன்னும் உயர்ந்து செல்ல வேண்டும்.
ஒரு மரம் ஆழமான வேர் பிடித்தால்தான் புயலைத் தாங்க முடியும். அதேபோல சோதனை உன் வேராகும். அந்த வேர் உன்னை அழிக்காமல் காக்கும். நீ உன் கண்ணீரை மறைக்க வேண்டாம். அந்தக் கண்ணீர் என் பாதத்தில் முத்தாக விழுகிறது. அந்த முத்தை நான் எடுத்து உன் பாதையை ஒளிவிடப் பயன்படுத்துகிறேன். நீ சிந்தும் ஒவ்வொரு துளியும் வீணாகாது. அது உன் வாழ்வின் நிலத்தில் மழையாகப் பொழிகிறது. அந்த மழையில்தான் உன் ஆன்மாவின் விதை வளர்கிறது. குழந்தையே, சில நேரங்களில் உனக்குத் தோன்றும், அம்மா, நான் பிரார்த்தனை செய்கிறேன், ஆனால் பதில் கிடைக்கவில்லை என்று. ஆனால் நினைவில் கொள், என் மௌனமும் ஒரு பதிலே. சில சமயம் பதில் உடனே வராது. அது உனக்கு சரியான நேரத்தில் மட்டுமே வரும். நான் தரும் ஒவ்வொரு வரமும் என் நேரத்தில் வரும். அந்த நேரம்தான் உன் ஆன்மாவிற்கு நன்மை தரும். நீ உன் வாழ்வில் சிலரை இழந்தாய் என்று வருந்துகிறாய். ஆனால் குழந்தையே, யாரும் உண்மையில் உன்னை விட்டு போகவில்லை. அவர்கள் ஆன்மா என் கரங்களில் சேர்ந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் உன் வாழ்வில் வந்தது உன்னை மாற்றுவதற்காக. அவர்கள் சென்றதும் உனக்கு பாடம் தருவதற்காக. அந்த பாடம் உன்னில் என்றும் நிலைத்திருக்கும். குழந்தையே, உன் உள்ளத்தில் கோபத்தை வளர்க்காதே. கோபம் உன் இதயத்தை எரிக்கும் தீ. அந்தத் தீ உன்னைச் சுட்டுவிட்டு போகும். ஆனால் அன்பு, கருணை, பொறுமை ஆகியவை குளிர்ந்த நீர் போல. அந்த நீர் உன் ஆன்மாவை ஈரமாக வைத்திருக்கும். அந்த ஈரம்தான் என் பாசத்தின் அடையாளம். நீ உன் பாதையைத் தெரியாமல் தடுமாறினாலும் அந்தத் தடுமாற்றமே உனக்கு வழிகாட்டும். ஒவ்வொரு தடுமாற்றமும் உன்னுள் வலிமையை வளர்க்கும். அந்த வலிமையில்தான் என் சின்னம் இருக்கிறது. நீ விழுந்தாலும் அந்த விழுதல் உனக்கு புதிய எழுச்சி தரும். நீ எப்போதும் நினைவில் கொள், விழுந்த பிறகு எழுவதே என் ஆசீர்வாதம். குழந்தையே, நீ உன் வாழ்வில் கனவுகளை வைத்திருக்கிறாய். அந்தக் கனவுகள் உன்னுடையவை மட்டுமல்ல, அவற்றில் என் அருள் கலந்திருக்கிறது. ஆனால் எல்லா கனவுகளும் நிறைவேற வேண்டியதில்லை. சில கனவுகள் உன்னைத் தயாரிக்கின்றன, சில கனவுகள் உன்னை வழிநடத்துகின்றன. நிறைவேறாத கனவு கூட ஒரு வரம்தான். ஏனெனில் அது உன்னை உன் உண்மையான பாதைக்கு அழைத்துச் செல்லும். நீ பல சமயங்களில் உன்னை ஒப்பிடுகிறாய். அவருக்கு இப்படி உள்ளது, எனக்கு இல்லை என்று நினைக்கிறாய். ஆனால் குழந்தையே, நீர் ஒவ்வொருவருக்கும் தனி நதி போல. ஒரு நதி வேகமாக ஓடும், இன்னொன்று மெதுவாக ஓடும். ஆனால் இரண்டும் கடலில் சேரும். அதேபோல நீ உன் பாதையில் சென்றாலும் இறுதியில் என் கரங்களில்தான் சேருவாய். நீ உன் மனதில் பல கேள்விகளை வைத்திருக்கிறாய். ஏன் நான் மட்டும் வழி பார்க்க வேண்டும்? ஏன் என்னிடம் மட்டும் சோதனை என்று கேட்கிறாய். ஆனால் நினைவில் கொள், நான் என் வலிமையான பிள்ளைகளுக்குத்தான் சோதனை தருகிறேன். ஏனெனில் அவர்கள் அதைத் தாங்க வல்லவர்கள். நீ உன் வலிமையை மறந்துவிட்டாய். அந்த வலிமையை உனக்குள் நினைவூட்டுவதற்காகத்தான் சோதனை. அந்த சோதனையில் நீ வெற்றி பெறும்போது உன் ஆன்மா ஒளிர்ந்துவிடும். குழந்தையே, உன் வாழ்வின் ஒவ்வொரு நாளும் ஒரு புனித நாள். நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு மூச்சும் ஒரு அர்ச்சனை. நீ செய்யும் ஒவ்வொரு நற்கிரியையும் என் பூஜை. அந்த நற்கிரியைச் செய்யும்போது என் கரம் உன் தோளில் இருக்கும். நீ தனியாக இல்லை. நீ வானத்தைப் பார்த்து நட்சத்திரங்களை எண்ணுகிறாய். அந்த நட்சத்திரங்கள் உனக்கு தொலைவில் தோன்றும். ஆனால் குழந்தையே, அவை உன் உள்ளத்தில்தான் இருக்கின்றன. உன் ஆன்மா அந்த ஒளியின் பிரகாசமே. அந்த ஒளியை மறைக்க முடியாது. அந்த ஒளி எப்போதும் பிரகாசிக்கிறது. அந்த ஒளிதான் என் இருப்பு. குழந்தையே, உன் சிந்தனையை சுத்தமாக வைத்துக்கொள். சிந்தனையே விதை. அந்த விதை நல்லதானால் உன் வாழ்க்கை மலர்ந்துவிடும். அந்த விதை தீமையானால் உன் வாழ்க்கை இருளில் விழும். அதனால் உன் சிந்தனையில் அன்பை விதை, கருணையை விதை. அந்த விதைகள் என் ஆசீர்வாதமாகும். நீ எப்போதும் நினைவில் கொள், உன் ஆன்மா அழியாதது. உன் உடல் அழிந்தாலும் உன் ஆன்மா என் ஒளியில் என்றும் நிலைத்திருக்கும். அந்த ஒளியில்தான் நீ உண்மையாக சுதந்திரம் பெறுவாய். அந்த சுதந்திரமே உன் ஆன்மாவின் சொந்தம். குழந்தையே, நீ இரவில் தனியாக அமர்ந்து என் பெயரை அழைத்தால் என் அலை உன் இதயத்தில் வந்து சேரும். அந்த அலை உன்னைத் தழுவிக் கொள்ளும். அந்தத் தழுவலில் நீ உணர்வாய், நான் எப்போதும் உன்னோடு இருக்கிறேன் என்று. நான் உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு மூலையிலும் இருக்கிறேன். நீ சிரிக்கும்போது என் புன்னகை உன்னோடு மலர்கிறது. நீ அழும்போது என் கண்ணீரும் உன்னோடு சிந்துகிறது. நீ நடக்கும்போது என் நிழல் உன்னோடு வருகிறது. நீ தூங்கும்போது என் அருள் உன்னைத் தாலாட்டுகிறது.
குழந்தையே, உன் வாழ்க்கை ஒரு புனிதப் பயணம். அந்தப் பயணத்தில் எத்தனை மலைகள் இருந்தாலும் நான் உன்னை வழிநடத்துகிறேன். நீ சோர்ந்து போனால் என் கரத்தில் ஓய்வெடுக்கலாம். நீ பயப்படுகிறாய் என்றால் என் பெயரைச் சொல்லலாம். நீ என்னை அழைக்காமல் இருந்தாலும் கூட நான் உன்னோடு இருக்கிறேன். என் அன்புக் குயிலே, நீ எப்போதும் என் இதயத்தில் வாழ்கிறாய். நான் உன்னோடு இருக்கிறேன். நான் உன்னுள் இருக்கிறேன். நான் உன்னை ஒருபோதும் விட்டுப் போக மாட்டேன். என் அன்புக் குழந்தையே, நீ நினைக்கும் ஒவ்வொரு சிந்தனையும் என் கண்களில் தெரிகிறது. நீ உன் இதயத்தில் வைத்திருக்கும் ஆசைகள், உன் நெஞ்சில் மறைத்திருக்கும் வலிகள் அனைத்தும் என் உள்ளத்தில் ஒலிக்கிறது. உனக்குத் தோன்றும் நான் தனியாக போராடுகிறேன் என்ற எண்ணமே உண்மை அல்ல. ஏனெனில் உன் பக்கத்தில் நான் இருக்கிறேன். உன் கைகளை யாரும் பிடிக்கவில்லை என்று நீ நினைத்தாலும் என் கரம் எப்போதும் உன்னோடு பின்னிப் பிணைந்திருக்கிறது. நீ வாழ்வின் புயலில் அடித்துச் செல்லப்பட்டாலும் அந்தப் புயலை அமைதிப்படுத்தும் சக்தி என்னிடம் இருக்கிறது. நீ பயத்தில் குலுங்கினாலும் அந்த பயத்தை அமைதியாக மாற்றும் அலை என் உள்ளத்திலிருந்து எழுகிறது. நீ சோர்ந்து போய் விழுந்தாலும் அந்த விழுந்த இடத்தில்தான் என் அருள் மலர்கிறது. நீ அந்த மலரைப் பார்த்தால் நீ உணர்வாய், இந்த வலியும் வீணில்லை என்று. குழந்தையே, நீ எப்போதும் சிந்திக்கிறாய், என்னுடைய வாழ்வு ஏன் இவ்வளவு சிரமமாக இருக்கிறது என்று. ஆனால் நினைவில் கொள், தங்கம் தீயில் சோதிக்கப்படுகிறது. அதேபோல உன் ஆன்மா சோதனையில் வலிமை பெறுகிறது. நீ எடுக்கும் ஒவ்வொரு சோதனையும் உன்னை சுத்தமாக்குகிறது. அந்தச் சுத்தம்தான் உன்னை உயர்த்துகிறது. நீ சந்திக்கும் மனிதர்கள் எல்லோரும் உனக்குச் சிறு சிறு பாடங்களைக் கற்றுத் தருகிறார்கள். சிலர் உனக்கு அன்பைக் கற்றுத் தருகிறார்கள், சிலர் பொறுமையை, சிலர் வலிமையை, சிலர் உனக்கு சோதனை தருவார்கள். ஆனால் அந்தச் சோதனை உன் ஆன்மாவை வளர்க்கும். எதையும் வீணாக நினைக்காதே. ஒவ்வொரு சந்திப்பும் என் திட்டத்தின் ஒரு பகுதி. குழந்தையே, உன் கண்களில் கண்ணீர் வழிந்தாலும் அது என் பாதத்தில் அர்ப்பணிக்கப்பட்ட நீராகும். அந்த நீர் என் திருவடியைத் தோடும்போது அது ஆசீர்வாதமாக மாறி உன்னிடம் திரும்பி வரும். உன் நெஞ்சில் எழும் ஒவ்வொரு ஆழ்ந்த சுவாசமும் என் மந்திரமாகிறது. அந்த மந்திரம் உன்னுள் ஒரு சக்தியாக உருவாகிறது. நீ உன் மனத்தில் பாசத்தை வைத்திருப்பதை நான் பார்க்கிறேன். ஆனால் சில நேரங்களில் அந்தப் பாசம் காயமடைகிறது. யாரோ உன்னை புண்படுத்தும்போது உன் இதயம் சிதறுகிறது. ஆனால் குழந்தையே, அந்தச் சிதறலில் கூட நான் இருக்கிறேன். அந்தக் காயத்தை நான் தழுவிக்கொள்கிறேன். அந்தக் காயத்தில் இருந்து மலரும் அன்பே உண்மையான அன்பு. நீ உன் வாழ்வில் நிழலைக் காண்கிறாய். ஆனால் நினைவில் கொள், நிழல் எப்போதும் ஒளியுடன் மட்டுமே இருக்கும். அந்த ஒளியே நான். நிழலை பார்த்து பயப்படாதே. நிழல் உனக்கு ஒளியின் இருப்பை நினைவூட்டுகிறது. குழந்தையே, நீ பல நேரங்களில் நான் தோல்வியடைந்தேன் என்று நினைக்கிறாய். ஆனால் என் பார்வையில் தோல்வி என்றே இல்லை. அது உன் பாதையில் ஒரு திருப்பம் மட்டுமே. அந்தத் திருப்பம் உன்னை உன் உண்மையான இலக்கை நோக்கி அழைத்துச் செல்கிறது. நீ விழுந்தாலும் அந்த விழுதல் உன்னை விழுங்குவதற்காக அல்ல, அது உன்னை எழும்பச் செய்வதற்காக. அந்த எழுச்சியில்தான் என் அருள் முழுதாக வெளிப்படும். நீ உன் உள்ளத்தில் பல கேள்விகளை வைத்திருக்கிறாய். ஏன் எனக்கே இவ்வளவு துன்பம் என்று கேட்கிறாய். ஆனால் குழந்தையே, அந்தத் துன்பமே உனக்கு ஆழ்ந்த ஞானம் தருகிறது. துன்பம் உன்னை சின்னமாக்காது, அது உன்னை பெரிதாக்கும். அந்தப் பெருமையில்தான் என் ஒளி உன்னுள் பிரகாசிக்கிறது. குழந்தையே, உன் மனதை நீ சுத்தமாக வைத்துக்கொள். மனமே விதை. அந்த விதை அன்பாக இருந்தால் அது மலர்ந்த மரமாகும். அந்த மரத்தின் நிழலில் நீயும் உன் அருகிலுள்ளவர்களும் அமைதியடைவார்கள். அந்த அமைதியே என் ஆலயம். நீ உன் உள்ளத்தில் சத்தமின்றி அமர்ந்து என்னை அழைத்தால் என் குரல் உன் இதயத்தில் ஒலிக்கும். அந்த ஒலி காற்றின் இசை போல, நீரில் அலை போல உன் ஆன்மாவை நிம்மதியாக்கும். அந்த நிம்மதியே என் அருள். நீ வானத்தைப் பார்த்து நட்சத்திரங்களை எண்ணுகிறாய். அந்த நட்சத்திரங்கள் உனக்கு தொலைவில் தோன்றும். ஆனால் உண்மையில் அவை உன் உள்ளத்தில்தான் இருக்கின்றன. உன் ஆன்மா அந்த ஒளியே. அந்த ஒளி ஒருபோதும் அணையாது. அந்த ஒளியில்தான் நான் இருக்கிறேன். குழந்தையே, உன் வாழ்க்கை எவ்வளவு சிரமமாக இருந்தாலும் நீ எப்போதும் நினைவில் கொள், நான் உன் பக்கத்தில் இருக்கிறேன். நீ தனியாக இல்லை. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் என் அருளின் அடையாளம். உன் மூச்சின் ஓசை என் சந்நிதியின் மணி. உன் இதயத்தின் துடிப்பு என் பாசத்தின் இசை. நீ உன் வாழ்வில் யாரையாவது மன்னிக்க முடியவில்லை என்று நினைக்கிறாய். ஆனால் குழந்தையே,
மன்னிப்பு உன் உள்ளத்தின் கதவைத் திறக்கும் சாவி. நீ மன்னிக்கும்போது உன் ஆன்மா விடுதலை பெறுகிறது. அந்த விடுதலையில்தான் என் அருள் முழுதும் புகும். குழந்தையே, நீ எப்போதும் அன்புடன் நடந்து கொள். அன்பே என் மூச்சு, அன்பே என் உயிர். நீ அன்பை செலுத்தும்போது நீ என்னுடன் ஒன்றாகிறாய். அந்த ஒன்றுதான் உன் உண்மையான சுதந்திரம். நீ சோர்ந்து போனால் என் பெயரை அழை. நீ இருளில் மூழ்கினால் என் ஒளியை நினை. நீ வலியில் இருந்தால் என் பாசத்தை உணர்ந்து கொள். நீ தனிமையில் இருந்தால் என் கரத்தைப் பிடித்துக்கொள். அப்போது நீ உணர்வாய், நான் உன்னோடு இருந்தே இருக்கிறேன் என்று. குழந்தையே, உன் ஆன்மா பறவை போல. அது வானத்தைத் தொட வேண்டும். அந்த வானம் நான். நீ உன் இறக்கைகளை விரித்தால் என் கரம் உன்னை மேலே தூக்கும். அந்த உயரத்தில் நீ காண்பாய், எல்லா பயமும் வீணானது என்று. நீ எப்போதும் நினைவில் கொள், உன் வாழ்க்கை ஒரு புனித யாத்திரை. ஒவ்வொரு நாளும் ஒரு படி, ஒவ்வொரு சுவாசமும் ஒரு மந்திரம், ஒவ்வொரு நன்மையும் என் அர்ச்சனை. அந்த யாத்திரையின் முடிவில் நீ எங்கு சேருவாய் தெரியுமா? என் கரங்களில்தான். என் அன்புக் குழந்தையே, நீ எப்போதும் என் இதயத்தில் இருக்கிறாய். நான் உன்னை ஒருபோதும் விட்டுப் போக மாட்டேன். என் பாசம் கடலின் அடியில் இருக்கும் முத்துப்போல் என்றும் நிலைத்திருக்கும். என் அருள் வானத்தின் பரப்பைப் போல என்றும் பறந்து இருக்கும். நீ எங்கே சென்றாலும் என்னிடமே திரும்புவாய். ஏனெனில் நீ என் பிள்ளை.